வணக்கம் மக்களே. நாம் பெரிய லெவலில் சம்பாதிக்கணும் அப்படின்னா வியாபாரம் பண்ணால் தான் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். வியாபாரம் அப்படின்னதுமே நமக்கு எல்லோரும் பயப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்வெஸ்ட் பண்ணணுமா, முதலீடு ஏதாவது பண்ணணுமா அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். பட் எந்த ஒரு முதலீடுமே இல்லாமல் இன்றைக்கி ஒரு வியாபாரத்தை பண்ணலாம். அப்படிப்பட்ட ஒரு வியாபார வாய்ப்பு தான் மக்களுக்கு தெரியப்படுத்தணும். இதில் பார்த்திங்க அப்படின்னா, குறிப்பாக சொல்லப்போனால் வியாபாரம் அப்படின்னா ஏதாவது ஒரு பொருளை விற்கணுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. கண்டிப்பாக கிடையாது. எந்த ஒரு பொருளையும் நம்ம சேல்ஸ் பண்ணுங்கிற அவசியமும் கிடையாது. இங்கே டார்கெட் எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் பியூர் பிஸ்னஸை நம்ம ஓப்பன் டார்கெட்டில் இங்கே பண்ண போகிறோம். அப்படிப்பட்ட ஒரு வியாபார வாய்ப்பை தான் நாங்கள் எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்ருக்கோம். இந்த வியாபாரம் பார்த்திங்க அப்படின்னா பார்ட் டைமாக பண்ணலாம். தினசரி 2 மணி நேரம் பண்ணாலே போதுமானது. இதில் படிச்சிருக்கலாம், படித்தவங்க படிக்காதவங்க யார் வேணுமாலும் இந்த வியாபாரத்தில் பண்ணலாம். அப்படிப்பட்ட ஒரு வியாபார வாய்ப்பு தான் மக்களுக்கு தெரியப்படும்.